தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். தூய ஆவியாரின் எட்டாம் நாள் நவநாள் ஜபத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வெல்கம் டு தி எய்த் டே ஆஃப் தி நவினா டு தி ஹோலி ஸ்பிரிட். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து நம்முடைய குடும்பங்களை வழிநடத்தி ஜெபிப்போம். லெட் அஸ் வெல்கம் த ஹோலி ஸ்பிரிட் ஆஃப் காட் டு கைட் அஸ், டு கைட் அவர் ஃபேமிலிஸ், அண்ட் வி இன்வைட் த ஹோலி ஸ்பிரிட் த்ரூ திஸ் நவினா ப்ரேயர். வி மேக் திஸ் ப்ரேயர் த்ரூ கிரைஸ்ட் ஆர் லார்ட். ஆமென். First letter of St. Paul to the Corinthians, chapter 2, verses 9 to 16. But as it is written, what no eye has seen, nor ear heard, nor the human heart conceived, what God has prepared for those who love Him. These things God has revealed to us through the Spirit. For the Spirit searches everything, even the depths of God. For what human being knows what is truly human, except the human spirit that is within? So also, no one comprehends what is truly God's, except the Spirit of God. Now we have received not the spirit of the world,
but the Spirit that is from God, so that we may understand the gifts bestowed on us by God. And we speak of these things in words not taught by human wisdom, but taught by the Spirit, interpreting spiritual things to those who are spiritual. Those who are unspiritual do not receive the gifts of God's Spirit, for they are foolishness to them, and they are unable to understand them because they are spiritually discerned. Those who are spiritual discern all things, and they are themselves subject to no one else's scrutiny. For who has known the mind of the Lord so as to instruct him? But we have the mind of Christ. The word of the Lord. Thanks be to God. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 9-16 முடிய. ஆனால் மறைநூலில் எழுதியுள்ளவாறு, தம்மிடம் அன்பு கொள்கின்றவர்களுக்கென்று கடவுள் ஏற்பாடு செய்ததை கண்ணுக்கு புலப்படவில்லை, செவிக்கு எட்டவில்லை, மனித உள்ளமும் அதை அறியவில்லை. இதை கடவுள் தூய ஆவியாரின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தினார். தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆய்கின்றார், கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகின்றார். மனிதரின் உள்ளத்திருப்பதை அவருள் இருக்கும் மனமேயன்றி வேறு எவரும் அறியாத முடியாத அன்றோ? அவரே கடவுள் உள்ளத்தில் இருப்பதை அவர்தம் ஆவியே அன்றி வேறு எவரும் அறியார். ஆனால் நம் இவ்வுலக மனப்பாங்கை பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக தூய ஆவி கடவுளிடமிருந்தே பெற்றுள்ளோம். இவ்வாறு கடவுள் நமக்கு அருளிய கொடைகளை கண்டுணர்ந்து கொள்கின்றோம். ஆவிக்குரியவர்களுக்கு ஆவிக்குரியவற்றை பற்றி விளக்கி கூறும்போது நாங்கள் மனித ஞானத்தால் கற்றுக்கொண்ட சொற்களை பேசுவதில்லை, மாறாக தூய ஆவி கற்றுத்தரும் சொற்களையே பேசுகின்றோம். மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை, அவை அவருக்கு மடமையாய் தோன்றும், அவற்றை அவரால் அறிந்து கொள்ளவும் முடியாது. ஏனெனில் அவற்றை தூய ஆவியின் துணை கொண்டே ஆய்ந்துணர முடியும். ஆவிக்குரியவரோ அனைத்தையும் ஆய்ந்துணர்வார், எவரும் அவரை ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. ஆண்டவருடைய மனதை அறிபவர் யார்? அவருக்கு அறிவுரை கூறுபவர் யார்? நாமோ கிறிஸ்துவின் மனதை கொண்டுள்ளோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. Novena to the Holy Spirit. Bend the stubborn heart and will, melt the frozen warm, the chill. Guide the steps that go astray, embodying all the other gifts as charity embraces all the other virtues. Wisdom is the most perfect of the gifts. Of wisdom it is written, all good things came to me with her, and innumerable riches through her hands. It is the gift of wisdom that strengthens our faith, fortifies hope,
perfects charity and promotes the practice of virtue in the highest degree. Wisdom enlightens the mind to discern and relish things divine, in the appreciation of which earthly joys lose their savor. Wishless the cross of Christ ails a divine sweetness according to the words of the Savior. Take up thy cross and follow me, for my yoke is sweet and my burden light. Come, O Spirit of wisdom, and reveal to my soul the mysteries of the heavenly things, their exceeding greatness, power, and beauty. Teach me to love them above and beyond all the passing joys and satisfaction of earth. Help me to attain them and possess them forever. Amen. தியானம் என்னும் கொடை. எப்படி தானம் மற்ற எல்லா நல் ஒழுக்கங்களையும் உள்ளடக்கியுள்ளதோ அதை போலவே தூய ஆவியார் அருளும் ஞானம் என்னும் கொடையே மற்ற எல்லா கொடைகளையும் நற்பண்புகளையும் உள்ளடக்கிய மிகச்சிறந்த கொடை. அவள் வழியாகவே எல்லா நற்செயல்களும் எண்ணிலடங்காத செல்வங்களும் என்னை வந்து அடைந்தது என சோலமோனின் ஞான நூலில் எழுதப்பட்டுள்ளது. இந்த ஞானம் என்னும் கொடையே நம் நம்பிக்கையை உறுதிப்படுத்தி எதிர்நோக்கை திடப்படுத்தி தானத்தை முழுமைப்படுத்தி உயர்ந்த அளவில் நல்லொழுக்கத்தை கடைப்பிடிக்க நம்மை ஊக்குவிக்கின்றது. இந்த ஞானம் இவ்வுலகை சார்ந்த மகிழ்வின் பால் ஈர்ப்பை இழக்கும் தெய்வீக விஷயங்களை புரிந்து மகிழ நம் உள்ளத்திற்கு ஒளியூட்டுகிறது. மேலும் உங்களுடைய சிலுவையை சுமந்து கொண்டு என் பின்னே வாருங்கள். என் நுகம் இனிது, என் சுமை எளிது என்னும் நம் மீட்பெறின் வார்த்தை வழியாக கிறிஸ்து இயேசுவின் சிலுவை நமக்கு ஒரு தெய்வீக இனிமையை அளிக்கிறது. ஓ தெய்வீக ஞானத்தின் ஆவியாரே வாரும், வந்து விண்ணக செயல்களின் மறை உண்மைகளையும் அவற்றின் மேலான பெருமைகளையும் வல்லமையையும் அழகையும் என் ஆன்மாவுக்கு வெளிப்படுத்தி அருளும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவற்றை அன்பு செய்து உலகெல்லாம் கடந்த மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைய கற்றுத்தாரும். அவற்றை பெற்று என்றும் பற்றிக்கொள்ள உதவி அருளும். ஆமென். Act of consecration to the Holy Spirit. On my knees before the great multitude of heavenly witnesses, I offer myself, soul and body, to thee. Eternal Spirit of God, I adore the brightness of thy purity, the unerring keenness of thy justice, and the might of thy love. Thou art the strength and the light of my soul. In thee I live and move and am. I desire never to grieve thee by unfaithfulness to grace, and I pray with all my heart to be kept from the smallest sin against thee. Mercifully guard my every thought, and grant that I may always watch for thy light and listen to thy voice and follow thy gracious inspirations. I cling to thee and give myself to thee and ask thee by thy compassion to watch over me in my weakness. Holding the pierced feet of Jesus and looking at his 5 wounds and trusting in his precious blood and adoring his open side and stricken heart, I implore thee, adorable Spirit, helper of my infirmity, so to keep me in thy grace that I may never sin against thee. Give me grace, O Holy Ghost, Spirit of the Father and the Son,
to say to thee always and everywhere, speak, Lord, for thy servant heareth. Amen. Amen. தூய ஆவியாருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் ஜெபம். விண்ணக தந்தையோடும் அவரது திருமகனாம் இயேசு கிறிஸ்துவோடும் உறவாடும் தூய ஆவியாரே, விண்ணக சாட்சிகளின் பெருங்கூட்டத்திற்கு முன் முழந்தால் பணியிட்டு என்னையும் என் ஆன்மாவையும் என் உடலையும் அர்ப்பணிக்கின்றேன். உமது தூய்மையின் பிரகாசத்தையும் உமது தவறாத நீதியின் திறமையையும் உமது அன்பின் வலிமையையும் நான் போற்றி புகழ்கிறேன். என் ஆன்மாவின் வல்லமையையும் ஒளியும் நீரே. நான் இருப்பதும் இயங்குவதும் வாழ்வதும் உம்மால்தான். என் அவநம்பிக்கையினாலும் என் அற்ப பாவங்களினாலும் உம்மை நான் ஒருபோதும் துயரத்துக்கு உள்ளாக்காமல் இருக்க என் முழு உள்ளத்தோடும் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். என் ஒவ்வொரு சிந்தனைகளையும் இரக்கத்துடன் காத்து உமது ஒளியை காணவும் உமது குரலை கேட்கவும் உமது இரக்கமுள்ள ஊக்கங்களை பின்பற்ற தயபுரியும். நான் உம்மை என்றும் பற்றி கொண்டு என் பலவீனத்தாலே என்னை காக்கும்படி என்னை உமக்களிக்கிறேன். இயேசுவின் துளையுண்டு கால்களை பிடித்து அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் பார்த்து அவருடைய திரு இரத்தத்தில் நம்பிக்கை கொண்டு குத்தி திறக்கப்பட்ட விழாவையும் இதயத்தையும் வணங்கி ஆராதனைக்குரிய ஆவியாரே, என் பலவீனத்தின் உதவியருள நான் என்றும் உமக்கு எதிராக பாவம் செய்யாதவாறு உம் அருளினால் என்னை காத்தருளும்படி உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். தந்தையிடமிருந்தும் மகனிடமிருந்தும் புறப்படும் தூய ஆவியாரே, ஆண்டவரே பேசும் உம் அடியன் கேட்கிறேன் என்று நான் எங்கும் எப்பொழுதும் சொல்ல உமது அருளை பொழுந்தருளும். ஆமென். Prayer for the seven gifts of the Holy Spirit. O Lord Jesus Christ, who before ascending into heaven did promise to send the Holy Ghost to finish thy work in the souls of thy apostles and disciples, deign to grant the same Holy Spirit to me, that he may perfect in my soul the work of thy grace and thy love. Grant me the spirit of wisdom, that I may despise the perishable things of this world and aspire only after the things that are eternal. The spirit of understanding, to enlighten my mind with the light of thy divine truth. The spirit of counsel, that I may ever choose the surest way of pleasing God and gaining heaven. The spirit of fortitude, that I may bear my cross with thee, and that I may overcome with courage all the obstacles that oppose my salvation. The spirit of knowledge, that I may know God and know myself and grow perfect in the science of the saints. The spirit of piety, that I may find the service of God sweet and amiable. The spirit of fear, that I may be filled with a loving reverence towards God and may dread in any way to displease him. Mark me, dear Lord, with the sign of thy true disciples, and animate me in all things with thy spirit. Amen. Amen. தூய ஆவியாரின் ஏழு வரங்கள் பெற ஜெபம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, விண்ணகத்திற்கு செல்லும் முன் உமது திருதூதர்கள் மற்றும் சீடர்களின் ஆன்மாக்களின் வேலைகளை நிறைவேற்ற தூய ஆவியாரை அனுப்புவதாக வாக்களித்தீரே. உமது இரக்கத்தின் அன்பின் வேலைகளை எங்கள் ஆன்மாக்களில் முழுமையாக்க அதே தூய ஆவியாரை எங்களுக்கும் தந்தருளும்.
அழிந்து போகும் இவ்வுலக செல்வங்கள் மீது பற்று கொள்ளாமல் நிலைவாழ்வை அளிக்கும் உன்னத செல்வத்தின் மீது ஆசை கொள்ள உமது ஞானத்தின் ஆவியை பொழிந்தருளும். உமது தெய்வீக உண்மையின் ஒளியால் எங்களது மனதை விழிப்பூட்ட உமது புரிந்துணர்வின் ஆவியை பொழிந்தருளும். கடவுளை மட்டும் மகிழ்வித்து விண்ணகத்தை அடையும் வழியை தேர்ந்தெடுக்க உமது ஆலோசனையின் ஆவியை பொழிந்தருளும். எங்கள் மீட்புக்கு எதிரான தடைகளை சகித்து எங்களது சிலுவையை சுமந்து உம்மை பின் செல்ல உமது வலிமையின் ஆவியை பொழிந்தருளும். கடவுளை அறிய எங்களை அறிய புனிதர்களின் வழியை பின்பற்றி முழுமை அடைய உமது அறிவின் ஆவியை பொழிந்தருளும். கடவுளுக்கு செய்யும் சேவையில் இனிமையும் மகிழ்ச்சியும் அடைய உமது பக்தியின் ஆவியை பொழிந்தருளும். நாங்கள் கடவுளிடம் அன்பான பயபக்தி கொண்டு கடவுளை வருத்தப்படுத்தும் எந்த செயலும் செய்யாமலிருக்க உமது தேவ பயத்தின் ஆவியை பொழிந்தருளும். ஆண்டவரே, உமது உண்மை சீடர்களின் அடையாளத்தால் எங்களை முத்திரையிட்டு உமது ஆவியால் எங்களை வழிநடத்தி அருளும். ஆமென். Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done, on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil. Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியை வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிறீர்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மகிமை
மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் Father, and of the Son, and of the Holy Spirit. Amen.